வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம ஃபியூர்த்தில் இருக்கிற இந்த மினியேச்சர் வேர்ல்டு இன்னைக்கு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா எல்லாமே சின்ன சின்னதாக இருக்குது. எங்களுக்கு இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், ஆனால் இவ்வளோ நேர்த்தியாக இருக்கிற ஒரு மினியேச்சர் வேர்ல்டு இன்னைக்கு தான் பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ட்ரெயின் ட்ராக்கெல்லாம் கூட அவ்வளோ நேர்த்தியாக, அவ்வளோ பெருசாக எப்படி இருக்குமோ அதே மாதிரி சின்னதாக பண்ணியிருக்கிறாங்க. அதுதான் ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு இங்கே இந்த இடத்துல. அந்த இடம். அதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த காலத்தில் இருக்கிற வீடு, அதெல்லாம் இங்கே நல்ல சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். பாருங்களேன், இப்போ ஒரு ட்ரெயின் அப்படியே போயிட்டு இருக்குது பாருங்களேன். ஜெர்மனியில் வந்து ஃபாஸ்ட் ட்ரெயின்ஸை வந்து ஐசின்னு சொல்லுவாங்க. அதோட எக்ஸாக்ட் மாடல் வந்து இங்கே பார்க்கலாம். நம்ம அப்படியே துல்லியமாக அதை பார்க்குற மாதிரியே இருக்குது. ஏதோ ட்ரோன் ஷாட் மாதிரி. இன்ஜின் மட்டும் எப்படி தனியாக வந்து நிற்கிதுன்னு பாருங்களேன். இவ்வளோ நேரம் அந்த ட்ரெயின் வந்து நின்றுட்டு இருந்துச்சு ஒரு 2 மினிட்ஸு. கரெக்டாக 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் அது எப்படி கிளம்பி போகுதுன்னு பாருங்களேன். பார்க்கவே வியப்பாக இருக்குது. எப்படி இவ்வளோ டைம் செட் பண்ணி கரெக்டாக இது மாதிரிலாம் பண்ணுறாங்க, நிஜ ட்ரெயின் மாதிரியே அப்படின்னு. இதில் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னென்னா, இந்த பார்க்குற லேண்ட்ஸ்கேப்லாம் இருக்குல்ல, நீங்கள் பார்க்குறது, இதெல்லாம் உண்மையிலேயே இங்கே வந்து ஜெர்மனியில் இருக்கிற ஒரு இடத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன் இப்படி தான் இயங்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறாங்க. அந்த லேண்ட்ஸ்கேப் அங்கே கார்லாம் நிற்கிது சைடில், அந்த மாதிரிலாம். இந்த கோட்டைக்கு பேர் புர்கெல்ஸ். அது அப்படியே இங்கே வடிவமைச்சிருக்காங்க. அங்கே சுற்றி இருக்கிற இடம் எப்படி இருக்கும், எவ்வளோ ஹைட் இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் இங்கே வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கவே செமையாக இருக்குது. இந்த இடம் பேர் பான் ஆஃப் புலாய், அதாவது ரயில்வே ஸ்டேஷன் புலாய். இங்கே வந்து கூகுளில் டைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த இடம் எப்படி இருக்குதோ அதே மாடலில் அப்படியே வச்சுருக்குறாங்க. இது வந்து ஃப்ளிக்ஸ் புஸ்ஸு. ஸ்டூடெண்ட்டாக இருக்கும் போதே எங்கேயாவது வெளியூர் போகணுன்னா இதில் தான் ரொம்ப சீப்பாக இருக்கும். அந்த நினைவலைகள்லாம் இப்போ வந்துட்டு போகுது. இப்போ நம்ம பார்க்க போகிற ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பாட் ஊர்ஸ்பாக். இப்போ குகைக்குள்ளேருந்து ட்ரெயின் வரதை பார்க்குறோம். இதில் ரொம்ப வியக்கத்தக்க விஷயம் என்னென்னா, உள்ளே லைட் எரியுது பாருங்கள் ட்ரெயினுக்குள்ளே. எப்படி இங்கே எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ஒரே ஆச்சரியம்தான் போங்க.
ட்ரெயின் நிற்க போகுதுன்னு நினைக்கிறேன். பாருங்களேன், கரெக்டாக அந்த பிளாட்ஃபார்ம் நிற்கிறது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அக்டோபர் ஃபெஸ்ட் வந்து மியூன்ஷனில் வருஷம் வருஷம் நடக்கும். அது நைட்டில் எப்படி லைட்டிங்ஸோட எப்படி இருக்குமோ அப்படியே இருந்துச்சு. செம்ம கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. மஸ்ட் ட்ரைன்னு சொல்லலாம் இதை பார்க்குறதுக்கு.
கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு இடம். குழந்தைங்களோட வந்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. நாங்கள் என்ஜாய் பண்ண மாதிரி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். இது ஃபியூர்த்தில் இருக்குது. சும்மா கூகுளில் தட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது அந்தோணி.